வணக்கம். லானி இன்ஃபோடெக்ஸ் இந்த வீடியோவுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நம்ம கெய்சர் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி பார்க்க இருக்கிறோம். அது ஹையர் கம்பெனியோடது. பொதுவாக சுடுதண்ணீர் குளியல் என்பது பாதுகாப்பானது மற்றும் இதமானதாகும். இன்றைய விரைவான டெய்லி ரொட்டீன் லைஃபில் அலுவலகம் செல்பவர்கள், மற்ற பணிக்கு செல்பவர்கள், பேருந்து, கார், டூ வீலர் மற்றும் ட்ரெயின் யூஸ் பண்ணி வீடு திரும்பும் பொழுது ஏற்படும் உடல் வலிக்கு ஹாட் வாட்டர் பாத் இதமாக இருக்கும், நல்ல தூக்கம் வரும். அதனால் சாதாரணமாக எல்லோர் வீட்டிலும் வாட்டர் ஹீட்டர் அல்லது கெய்சர் வாங்குகின்றனர். ஆயுர்வேதத்தில் உடல் குளியலுக்கு ஹாட் வாட்டரும் தலைக்கு கோல்டு வாட்டரும் யூஸ் பண்ணணும்னு சொல்லுது. ஏனெனில் ஹாட் வாட்டர் கண்ணு முடிக்கும் பாதிப்பை ஏற்படுத்துமாம். இந்த வீடியோல நாங்க புதிதாக வாங்கிய ஹையர் கெய்சர் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் நடைமுறையில் கெய்சரையும் வாட்டர் ஹீட்டரையும் ஒன்றாகத்தான் சொல்கிறோம். ஒரு கெய்சர் என்பது ஒரு இன்பில்ட் டேங்குடன் ஹாட் வாட்டரை தயார் செய்து நிறைய நேரம் சூடாக ஸ்டோரேஜ் பண்ணி வைத்திருக்கும் ஒரு வாட்டர் ஹீட்டிங் யூனிட் ஆகும். தற்பொழுது கெய்சர் பிராண்ட்ஸ் ஹையர், வீனஸ், விகார்ட், ராகோல், கிராம்டன், பஜாஜ், ஹேவல்ஸ், உஷா, ஸ்மித் என பல உள்ளது. நாங்க வாங்கி உபயோகிக்கும் கெய்சர் ஹையர் பிராண்ட் மாடல் நிஞ்சா எம்ஜி பி சீரிஸ். இது 15 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. இதன் பாடி மெட்டல் பாடி ஆகும். இதில் வாட்டர் டெம்பரேச்சர் இண்டிகேட்டர் மேல் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஹீட்டிங் லெவல் தெரிந்து கொள்ளலாம். மேக்ஸிமம் டெம்பரேச்சர் செட்டிங் 75 டிகிரி. நாம் வைக்கும் ஹீட்டிங் டெம்பரேச்சர் ரீச் ஆனவுடன் பவர் கட் ஆகிவிடும். வாட்டர் டெம்பரேச்சர் நாம் கீழ்பகுதியில் கொடுத்திருக்காங்க. அதை யூஸ் பண்ணி டெம்பரேச்சர் வேண்டிய அளவு குறைக்கவோ கூட்டவோ முடியும். சேஃப்டி வால்வும் பிரஷர் ரிலீஃப் ஹோலும் கொடுத்திருக்காங்க. இன்லெட் வாட்டர் பிரஷர் 2.5 பார். அதற்கு மேலே போனா சேஃப்டி வால்வு மூலம் ட்ரிப்பிங் வாட்டர் ஆகிவிடும். கீழ்பகுதியிலேயோ பவர் இண்டிகேட்டர் லைட் இருக்கு. அது கெய்சர் பவர் ஆனில் உள்ளதா என்பதை காட்டும். மற்றும் இன்லெட் அண்ட் அவுட்லெட் பைப் நல்ல முறையில் கொடுத்திருக்காங்க. இந்த கெய்சரோட டெக்னிக்கல் ஸ்பெசிபிகேஷன் பார்க்கலாம். இது 230 வோல்ட் பவர் சப்ளை கொண்டது. பிரஷர் 8 பார் பவர். பவர் கன்சம்ஷன் 2000 வாட்ஸ். இதன் எடை 11 கிலோ. வாட்டர் கெப்பாசிட்டி 15 லிட்டர். 50 டிகிரி டெம்பரேச்சர் ஹீட்டிங் ஆவதற்கு 25 நிமிஷம் ஆகும்னு சொல்றாங்க. இந்த கெய்சர் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்க்கலாம். ப்ரோஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல ஷாக் ப்ரூஃப் கொடுக்கப்பட்டுள்ளது, நல்ல எலமெண்ட் உள்ளது, யூஎம்சி இன்னர் டேங்க், அதாவது அல்ட்ரா மைக்ரோ கோட்டட் டேங்க் இருக்கிறதுனால இதுல கரோசன் இலிருந்து பாதுகாக்கிறது. இது 8 பார் வாட்டர் பிரஷர் கொண்டது. அது ஹை ரைஸ் பில்டிங்க்கும் நல்லது. ஆர்எஸ்சி டெக்னாலஜி உள்ளது. அது சர்க்கிள் ரவுண்ட் ஸ்ட்ரக்சர் இன்லெட் டியூபில் சீரான ஹாட் வாட்டர் வருவதற்கு வழி செய்கிறது. நல்ல குவாலிட்டியான 2 டியூப் இன்லெட் அண்ட் அவுட்லெட் கொடுக்கிறார்கள். இன்ஸ்டலேஷன் ஃப்ரீயாக இருக்கிறது. ஏனெனில் இன்ஸ்டலேஷனுக்கு ரூபாய் 750 இருந்து 1000 ரூபாய் சார்ஜ் செய்வார்கள். இந்த கெய்சருக்கு வாரண்டி ப்ராடக்ட் வாரண்டின்னு சொல்லி 4 வருஷமும், இந்த டேங்குக்கு 7 வருஷமும் வாரண்டி கொடுக்குறாங்க. வாட்டர் ஹீட்டிங் டைம் 10 மினிட்ஸ் தான் எடுக்குது. நல்ல சுடுதண்ணிக்கு அதன் அவுட்புட் 1.5 பக்கெட் சுடுதண்ணி கொடுக்குது. ஹேண்ட்லிங் ஈஸியாக உள்ளது. கான்சன்ட் இது வரைக்கும் எதுவுமே எங்களுக்கு ஏற்படல. இந்த வாட்டர் ஹீட்டர் கிளீனிங் பண்றது எப்படின்றத பார்ப்போம். இதன் வெளிப்பகுதியை கிளீன் செய்ய ஆரம்பிக்கும் முன்னாடி பவர் ஆஃப் செய்திருக்கிறான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். நல்ல பிழிஞ்ச ஈர துணியால மைல்டு டிடர்ஜென்ட் சிறிது எடுத்து வெளிப்புற பாடி முழுவதும் துடைத்து விடவும், பின் ஈரமில்லாத துணி கொண்டு நன்கு துடைத்து விடவும். உள்பகுதி ஹீட்டரின் டேங்க் மற்றும் ஹீட்டிங் பைப்பை 2 ஆண்டுக்கு ஒரு முறை கம்பெனி சர்வீஸ் செய்து கொள்வது நல்லது. வாட்டர் ஹீட்டர் நல்ல நிலையில் வைத்துக் கொள்ள சில டிப்ஸ். கெய்சர் ஆன் செய்யும் முன் டேங்கில் தண்ணீர் இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் எலமெண்ட் சூடாகி ரிப்பேர் ஆகிவிடும். மேலும் ஷாக் அடிக்கும் நிலை ஏற்படும். கிரவுண்ட் வாட்டர் அதிக சால்ட் உள்ள ஏரியா வீடுகளில் 6 மாதத்திற்கு ஒரு முறை சர்வீஸ் செய்வது நல்லது. கெய்சர் வயரிங் ப்ராப்பராக இருக்க வேண்டும். சுவிட்ச் 20 ஆம்ப்ஸில் அமைக்க வேண்டும். அந்த சுவிட்சும் பாத்ரூமுக்கு வெளியில் இருப்பது பாதுகாப்பானது. இதற்கு முன்னாடி நாங்க எங்க வீட்டில் வீனஸ் வாட்டர் ஹீட்டர் 10 லிட்டர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது நல்லா தான் இருந்துச்சு. இந்த ஹையர் வாட்டர் ஹீட்டர் கடந்த 2 மாதமா யூஸ் பண்றோம். இதுவும் நல்லா தான் இருக்கு. இதன் விலை ரூபாய் 7500 ஆகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.